ஓம் நமச்சிவாய. எம் குமரவேல். பெரும்பாலும் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து திருமணம் பண்ணுவாங்க. ஒரு சிலர் ஜாதகமே வேண்டாம், அருள்வாக்கு கேட்டு பண்ணுவாங்க. நம்ம எதை பார்த்து திருமணம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், உங்கள் விதியில் இந்த பொண்ணு தான் நீங்கள் கட்டணும் அப்படிங்கிற அமைப்பு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று தான். நீங்கள் ஜாதகம் பார்த்தாலும் சரி, கல்கோடு பார்த்தாலும் சரி, பார்க்கலைனாலும் சரி, இன்னார் தான் உனக்கு வந்து சேருவாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் விதி. நீ அதை பார்த்து தான் கட்டணும், பார்க்காம கட்டணுங்கிறதெல்லாம் இல்லை. உன் அமைப்பில் என்ன இருக்கோ அந்த பொண்ணு அந்த பையன் மட்டும்தான் உங்கள்கிட்ட வந்து சேருவானே தவிர அதில் இருக்க ஒரு ஸ்டெப்பும் மாறாது. ஒரு சிலர் நம்பிக்கைக்கோசரம் ஜாதகம் பார்க்குறதுனாலும் பார்க்கலாம், அது தவறே கிடையாது. ஜாதகம் பார்த்து பண்ணுறது ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்காம பண்ணுறத விட ஜாதகம் பார்த்து பண்ணுறது நல்லது. ஆனால் எப்படி இருந்தாலும் உன் விதியில் என்ன இருக்கோ அது மட்டும்தான் நடக்கும். அது மாறி நடக்கவே நடக்காது. இதுதான் உண்மை. நன்றி.